சீனாவில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்த மூவர் பலத்த காற்றால் ஜன்னல் வழியாக தூக்கி வீசப்பட்டதில் உயிரிழந்த சம்பவம் வைரலாகியுள்ளது. மார்ச் 31ஆம் தேதி ஜியாங்ஸி மாநிலத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அச்சம்பவத்தில் 4 பலியான வேளை குறைந்தது 10 பேர் காயமடைந்தனர். உயிரிழந்த மூவர் ஒரே வீட்டில் வசித்த வேளை மற்றொருவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்பது தெரியவில்லை. அச்சம்பவத்தில் உயிரிழந்த 60 வயது பெண் அடுக்குமாடி குடியிருப்பின் 11வது மாடியில் உள்ள வீட்டின் ஜன்னல் வழியாக வெளியே தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்ததாக அவரது கணவர் கூறியுள்ளார். பேரிரைச்சல் கேட்டு மனைவியின் அறைக்கு சென்று பார்த்த அந்நபர் அங்கு மனைவி இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மனைவியின் கட்டிலுக்கு அருகில் இருந்த கண்ணாடியும் கூரை பகுதியும் பலத்த காற்றால் சேதமடைந்திருந்ததையும் அவர் பார்த்துள்ளார். எனினும் பின்னர் அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகிலிருந்து அப்பெண்ணின் உடல் மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.